தமிழ் மொழி கற்பித்தல் முதலாம் ஆண்டு வகுப்பு 1. இன்றைய வகுப்பில் பெயர்ச்சொல்லை பற்றி பார்ப்போம். பெயர்ச்சொல் என்பது 6 வகைப்படும். 1. பொருட்பெயர், இடப்பெயர், காலப்பெயர், சினைப்பெயர், குணப்பெயர், தொழில் பெயர் என. பொருட்பெயர் என்பது உயிருள்ள உயிரற்ற பொருட்களை குறிப்பது. மரம், பொன், தங்கம் இதை குறிக்கும். இடப்பெயர் என்பது இடப்பெயரை குறிப்பது. வயல், கோயில், குளம், ஊர், நகரம், தோட்டம் இவை எல்லாமே இடப்பெயர் என்பவையாகும். காலப்பெயர் காலத்தை குறிப்பது. காலை, மாலை, இரவு என நொடி பொழுதை, ஆண்டு இவற்றை குறிப்பது. அடுத்து சினைப்பெயர் ஒரு பொருளின் ஒரு பகுதியை மட்டும் குறிப்பது சினைப்பெயராகும். அதாவது ஒரு கை என்பது ஒரு கையின் விரலை குறிப்பது. ஒரு மனிதன் என்றால் மனிதனுடைய உறுப்புகளை குறிக்கும். கண், காது, கால், மூக்கு இவற்றை குறிப்பது சினைப்பெயராகும். ஒரு பறவை என்று எடுத்துக்கொண்டால் பறவையின் கால், கண், மூக்கு, இறகு இவற்றை குறிப்பது சினைப்பெயராகும். குணப்பெயர் ஒரு பண்பையோ ஒரு குணத்தையே குறிப்பது குணப்பெயராகும். அதாவது இனிப்பு, காரம், புளிப்பு இவை சுவைப்பண்பை குறிக்கும். பசுமை, கருமை, வெண்மை இவை நிறப்பண்பை குறிப்பது. வட்டம், சதுரம், செவ்வகம் இவை வடிவப்பண்பை குறிப்பது. ஆகவே குணப்பெயர் அல்லது பண்பு பெயர் என்போம் என்றும் குறிப்போம். தொழில் பெயர் தொழில் என்பது ஆசிரியர் தொழில், வணிகத் தொழில், வேளாண்மை தொழில் எதுவென்றாலும் குறிக்கும். உலகில் உள்ள அத்தனை தொழில்களையும் குறிப்பது. ஆடுதல், பாடுதல், ஓடுதல், பேசுதல், கேட்டல் ஆகிய அனைத்தையும் குறிப்பது தொழில் பெயராகும். இந்த வகுப்பில் என்னென்ன பார்ப்போம் என்று மீண்டும் ஒரு முறை பார்ப்போம். பொருட்பெயர், இடப்பெயர், காலப்பெயர், சினைப்பெயர், குணப்பெயர், தொழில் பெயர் இவை பெயர்ச்சொல்லின் வகைகளாகும். பெயர்ச்சொல் என்பது பெயரை குறிப்பது. இவை 5 மதிப்பெண்களுக்கும் 4 மதிப்பெண்களுக்கும் கேட்கலாம். அடிக்கடி கேட்கக்கூடிய ஒரு வினாவாகும்.